Greetings to you all. Welcome to Class 1 English Bridge Course Workbook. Worksheet 24. Rain, rain, rain. Let us learn from the sky to the sea. Unit 3rd, Term 3rd. Dear children, today we are going to solve 24th worksheet. So listen carefully. I hope you are all following the other worksheets. Fine. Roman number 1. Rearrange the letters and color the correct picture of the animal. இப்போது இங்கே நிறைய பிக்சர்ஸ் இருக்குது அண்ட் யூ ஹாவ் டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரீஅரேஞ்ச் த லெட்டர்ஸை மாற்றி மாற்றி இருக்கு இல்லையா, அதை அரேஞ்ச் பண்ணிக்கணும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல். அப்புறமா அந்த பிக்சர் எங்கே இருக்குது, தேட் யூ ஹவ் டு சர்க்கிள். ஷால் வி ஸ்டார்ட்? ஓகே. அந்த லெட்டர்ஸ் என்னென்னா EDER EDER. அப்போது ஆன்சர் வந்து DEER, டியர். ஓகே. ஆக்சுவலி இன்னொரு டியரும் இருக்குது, DAR. அது மை டியர், அதுவும் டியர் தான், இதுவும் டியர் தான். டியர்லாம் சொல்லக்கூடாது. ஓகே. ஸோ டியர். ஸோ டோ டியர், ஃபீமேல் டியர். ஸோ அந்த சவுண்டு. ஃபர்ஸ்ட்ல யார் இருக்கிறாங்க? ஸ்குரில் இருக்குது. அப்போ ஸ்குரில் இல்லை. நெக்ஸ்ட் யார் இருக்கிறாங்க? எலஃபெண்ட். தட் இஸ் ஆல்சோ நாட் தேர். தேர்ட் யார் இருக்கிறாங்க? எஸ், மான் குட்டி தான். எஸ், அது தட் இஸ் கால்ட் அஸ் டியர். தட்ஸ் ஆன்சர். ஸோ அதுக்கு என்ன பண்ணிக்கணும்? கலர் பண்ணிக்கலாம் டியர். ஓகே. செகண்ட் ரோமன் நம்பர், ஃபில் இன் த மிஸ்ஸிங் லெட்டர்ஸ். ஸோ யூ ஹாவ் டு ஃபில் அப் த மிஸ்ஸிங் லெட்டர்ஸ். யூ ஹேவ் ஹேவிங் ஒன் cloud. ஓகே. நல்ல ரெயின் எல்லாம் வருது. ரெயின் டேஷ் டேஷ் ஓபி ஸ்விம்ஸ் இன் த ஸ்ட்ரீம். த ரெயின் டேஷ் இருக்குல்லையா, அப்போ என்ன வருது? மேகத்திலிருந்து மழை வருது, மழை வருது. ஓகே. ஸோ ரெயின் ட்ராப்ஸ், DROPS, ட்ராப்ஸ். ஓகே சில்ட்ரன். த ரெயின் ட்ராப்ஸ் swims in the stream. Okay. Third Roman number, help the dragon to join its name. இப்போ இங்கே ட்ராகன் இங்கே இருக்குது. இங்கே ட்ராகன் ஃப்ளைன்னு ஒரு பூச்சி, அதுக்கு தும்பின்னு சொல்கிறோம் இல்லையா, தும்பிக்கு வழி சொல்லி கொடுத்து அதோட பேருக்கு பக்கத்தில் போகணும். எப்படி போகலாம்? ஸோ பிகினிங்கில் இருந்து போனாக்கா நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். சரியா? ஸோ அப்போ என்ன பண்ணணும்? பின்னாடிலேருந்து வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகே. ஸோ பிகினிங் போனேன்னு வைங்களேன், அது அங்கே இங்கேயும் போய் சுற்றி சுற்றி கஷ்டப்படுவோம். ஸோ பேக்லேருந்து வந்தாக்க ஈஸி ஆகிடுது. ஃபைன். ஸோ ஐ வில் ஹெல்ப் யூ. யூ கேன் டூ இட். மூவிங் ஆன் டு ஃபோர்த் ரோமன் நம்பர், ஃபில் இன் த blank. ஃபோர்த் கொஸ்டின், போட் ஃப்ளோட்ஸ் ஆன் டேஷ் வாட்டர். போட் எங்கே ஃப்ளோட் ஆகுது? யூ ஹாவ் த ஆப்ஷன்ஸ் அண்ட் பிக்சர் ஆல்சோ. போட் எங்கே ஃப்ளோட் ஆகுதுன்னு யுவர் ஆப்ஷன்ஸ் ஆர் SEEC, சீனா பார்க்குறது, SEAC கடல், SHE ஷி. அப்போ இது எது ஆன்சர்? சீனாக்கா பார்க்குறது, SEA கடல், ஷீனா அவல்னு அர்த்தம். அப்போ ஆன்சர் இஸ் செகண்ட் ஒன், SEAC. ஓகே சில்ட்ரன். ஓகே. மூவிங் ஆன் டு ஃபிஃப்த் ரோமன் நம்பர், write the correct blend letters in the grid with the help of the given pictures. இப்போ blend letters பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஒன், அப்படியே ஒரு அருவி போயிட்டுருக்குதா, ஸ்ட்ரீம். செகண்ட் ஒன் யூ கேன் சி மேகம், அது க்ளவுட் இருக்குது. செகண்ட் ஒன், தேர்ட் ஒன் யூ கேன் சி அம்ப்ரெல்லா. இப்போ பிளெண்ட் லெட்டர்ஸ் வச்சு யூ ஹாவ் டு ஃபில் அப் த கிரிட். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன பார்த்தீங்க? ஸ்ட்ரீம் பார்த்தீங்கல்ல, STREAM ஸ்ட்ரீம். அப்புறம் மேலேருந்து வந்தாக்கா அம்ப்ரெல்லா, UMBRELLA அம்ப்ரெல்லா. அப்புறம் அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், CLOUD cloud. எழுதிட்டிங்களா? ஆல் ரைட். சிக்ஸ்த் ரோமன் நம்பர், ட்ரா யுவர் ஃபேவரேட் ஃப்ளவர் அண்ட் கலர் இட். நீங்கள் இப்போ ஒரு பியூட்டிஃபுல் ஃப்ளவர் வரைஞ்சிட்டு கலர் கொடுத்துக்கலாம். அது நீங்கள் பண்ணிப்பீங்க தானே? வெரி குட். செவன்த் ரோமன் நம்பர், ஜாயின் த ஆல்ஃபபெட் அண்ட் கலர் இட். இப்போ ஜாயின் த ஆல்ஃபபெட் ABCD வச்சு கரெக்டாக பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணலாமா? ABCDEFGH IJKLMNOPQRSTUVWXYZ. வெரி குட். அப்போது ஏலேருந்து ஸ்டார்ட் ஆகி Z வரைக்கும் வரும்போது வி கெட் ஒன் பியூட்டிஃபுல் டக். ஓகே. வாத்து கூட்டம். ஓகே. நல்லா படிச்சிட்டிங்களா? வெரி குட் சில்ட்ரன். ஐ ஹோப் ஆல் ஆஃப் யூ அண்டர்ஸ்டுட். தேங்க்யூ. Dear children, I hope you all understood. So you can listen again, and when you write the answer in the book, do not see the video. Okay? You can use your mind. படித்தது வச்சு தான் ஆன்சர் எழுதணும். அப்படியே காப்பி அடித்து எழுதக்கூடாது. ஃபைன். And if you want solutions for other worksheets, you can see in the same playlist. Thank you children.